மாமா விக்கல் அடிக்குது. யாரும் என்ன நினைக்கிறாங்க போல. யாரும் உன்னை நினைக்கிறதுனால உனக்கு விக்கல் வராது. உனக்கு விக்கல் ஏன் வருது நான் சொல்றேன். நம்மளுடைய லங்ஸுக்கும் வயிற்றுக்கும் நடுவுல டயாஃப்ரம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய மசில் இருக்கும். இந்த டயாஃப்ரம் சுருங்கும் போது நம்ம மூச்சை உள்ள எடுப்போம், பெருசாகி விரியும் போது நம்ம மூச்சை வெளியே விடுவோம். இப்போ சம்டைம்ஸ் நாம சோடா குடிக்கிறதுனால இல்ல அளவுக்கு அதிகமா சாப்பிட்றதுனால இல்ல ஸ்ட்ரெஸ்ல இருக்கும்போது இப்படி ஒரு சில காரணங்களால இந்த டயாஃப்ரம் இரிட்டேஷனுக்கு உள்ளாகும். அப்ப என்ன ஆகும், இந்த டயாஃப்ரம் கண்ட்ரோல் இல்லாம டக்கு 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 டக்குன்னு சுருங்க ஆரம்பிக்கும். அப்ப சுருங்கும் போது என்ன ஆகும், மூச்சு நம்ம உள்ள எடுக்கிற மாதிரி காத்து டக்கு டக்குன்னு ஸ்பீடா உள்ள வரும். அப்போ இந்த தொண்டை குழாய் இருக்கு இல்லையா, ஓக்கல் கார்டு, இது இறுக ஆரம்பிக்கும். அப்போ காத்து உள்ள வரும்போது இந்த பைப்பு இறுகிறதுனால அந்த ஒரு பிளாக் ஏற்படுது. அந்த பிளாக்கினுடைய சத்தம் தான் விக்கல். அதே மாதிரி நம்மளுடைய பாப்பாக்கு கூட அடிக்கடி விக்கல் வருது இல்லையா, அதுக்கு முக்கியமான காரணம் கூட அவ அளவு தெரியாம அதிகமா சாப்பிடுறதுனாலதான். ஆமா, உனக்கு விக்கல் என்னாச்சு? ஐயோ, அத மறந்துட்டேனே.